am in Patna city vantam bro. Very disappointed, Rasha. No, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. So hello everyone, welcome back to our channel. So இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா ட்ரெயின்குள்ளே தான் இருக்கேன். ஸோ எங்கே போயிட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போட்டிருந்தேன் இந்த மாதிரி வந்து நான் நார்த் இந்தியா போக போகிறேன்னு. ஸோ அந்த ட்ரிப்புக்கு தான் நம்ம கிளம்பியாச்சு. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். இது வந்து பெங்களூர் சிட்டிலேருந்து கிளம்பி தானாப்பூர் வரைக்கும் போகுது. ஸோ தானாப்பூர் தான் இதோட லாஸ்ட்டு. ஸோ இது டோட்டலாக கவர் பண்ணுற டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 3000 அப்ராக்சிமேட்லி. அதுக்கு அப்புறம் இந்த ட்ரெயின் வந்து காலையில் 16th May காலையில் 7:30க்கு வந்து பெங்களூர்லேருந்து கிளம்புது. அதுக்கப்புறம் மத்தியானம் தான் ஒரு 2 மணிக்கு தான் எம்ஜிஆர் சென்ட்ரல் வந்தது. ஸோ சென்ட்ரலில் நான் ஏறிட்டேன். ஸோ ஏறி அதுக்கப்புறம் இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தாம்பரம் என்ற பாருங்க, இந்த தடாலாம் தாண்டி இப்போ தெலுங்கானாக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கேன். ஜஸ்ட் நான் வீடியோ பேசிடலாம், இல்லை அதுக்கு இதுக்கப்புறம் டைம் கிடைக்காது சொல்லி நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ சவுண்ட் அதிகமாக இருக்கும், ஸோ மன்னிச்சிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு வந்து 1000 rupees ஆச்சு ஸ்லீப்பர் கிளாஸுக்கு. அதுவும் ஸோ எனக்கு கிடச்சிருக்க சீட்டு பார்த்தீங்கன்னா 72. ஸோ 72 வந்து அப்பர் பர்த்து. ஸோ அப்பர் பர்த்துனால நான் மேலே உட்காந்துட்ருக்கேன். அதே மாதிரி கீழே கூட உட்காரலாம், கீழே இருக்கும். ஆனால் ஸ்லீப்பிங்காக வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் நம்ம ஸ்லீப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம், இந்த ட்ரெயினில் வந்து நான் வந்து மொத்தமாக ஒரு 2 nights and 1.5 days இந்த ட்ரெயினில் வந்து இருக்க போகிறேன். ஸோ செம்ம பெரிய ட்ராவலாக ஒன்று இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் நான் எங்கே போகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் இப்பயே. ஏன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடும்போது நீங்கள் அதிகமாக பர்சன்டேஜாக ஓட் பண்ணது அந்த இடம் தான். ஸோ அந்த இடத்துக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இன் தமிழ் சொல்லலாமா? ஸோ தமிழில் வந்து ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி பட்னா, பீகார் அந்த சைட்லாம் யாரும் போனதில்லை, நான் வீடியோ பார்த்ததில்லை. எல்லாம் ராஜஸ்தான், டெல்லி அந்த மாதிரி தான் போயிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி அமையுதுன்னு நம்ம ட்ரிப்பு. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நிறைய ஸ்டேட் வந்து கவர் பண்ணிட்டு போகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்னை சென்ட்ரலேருந்து கிளம்பினோடனே அடுத்த ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் விஜயவாடா, அது தெலுங்கானாவில் வந்துடுவான்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வாரங்கல், நாக்பூர், இட்டார்சி, பிராக்ரயா, இந்த மாதிரி நிறைய ஸ்டேட் வந்து கவர் பண்ணிவிட்டு இது போகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுதோ நான் உங்களுக்கு இதில் எல்லாமே காட்டுறேன். பாருங்கள், இங்கே ஃபேன் ஓடி நிற்குது. அங்கே ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, நான் அவருக்கு காட்ட விரும்பலை. அதுக்கப்புறம் இந்த சைடு நிறைய பேர் உட்காந்துட்ருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இந்த ஜேர்னி எப்படி போகுதுன்னு. எல்லாம் அவங்க பிளெஸிங்னால நல்லா ஜாலியாக போகும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஷூட் பண்ணுற டேட் வந்து 16th. எப்போ வரும்னு எனக்கு கரெக்டாக சொல்ல முடியல. ஸோ பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து வீக்லி ஒன்ஸ் தான். ஸோ மண்டே மட்டும்தான் இது அவைலபிளாக இருக்கும் எல்லா வீக்கும். ஸோ இதில் டிக்கெட் போடணுன்னா நீங்கள் வந்து 3 மாதம் முன்னாடிலாம் போட தேவையில்ல, 1 மாதம் முன்னாடி போட்டாலே உங்களுக்கு டிக்கெட்டு வந்து கிடச்சிரும். இதில் மோஸ்ட்டாக ஏசி கிளாஸ் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் போகிறது இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸு. ஸோ எல்லா அப்டேட்டும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிகிட்டே வரேன். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த பாட்டில் ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பாட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட் நம்பர்லாம் போட்டிருப்பாங்க, 67, 70, 66, 69 அந்த மாதிரி அப்பர் பர்த்தா, லோவர் பர்த்தான்னு சொல்லி. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜிங் போர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் ஃபோனை. ஸோ சம்சா வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஆச்சு. ஸோ அது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக என்னென்னா ஈவினிங் டைமில் எனக்கு ரொம்ப பசிக்கும், அதனால் ஒரு மாயாக தான் இருக்குது. நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை. நார்த் இந்தியா போகிறேன், எப்படி பச்சை மிளகாய் சாப்பிடாம இருக்க முடியும்? அப்பா உள்ள எதுவுமே இல்லை, இருந்தாலும் காரமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து
ஸ்லீப்பர் இந்த மாதிரி தான் 3. கீழே ஒன்று இருக்குது, அது வந்து லோவர் பர்த்து. மேலே நடுவில் ஒன்று இருக்குது, மிடில் பர்த்து. இது வந்து அப்பர் பர்த்து. இதுதான் ட்ரெயினோட கண்டிஷன். எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஒரு 9:20 ஆகிருக்கு. ஸோ வந்து இந்த ட்ரெயினுக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னா 9:15 தான். ஸோ இந்த ட்ரெயின் வந்து ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக இருக்குது. ஸோ கரெக்டாக பாருங்கள், அந்த ட்ரெயின் அங்கே நிற்குது, நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். ஸோ ஒரு விஜயவாடா ஜங்ஷன் போர்டு வந்து அங்கே போட்டிருக்கு, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்து ட்ரெயின் வந்து நல்லா தான் இருக்குது, கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் அந்த பாத்ரூம்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ பார்க்கலாம் இந்த ஜேர்னி இன்னும் எப்படி போகுதுன்னு. ஸோ இப்போதைக்கு வந்து ஜாலியாக தான் போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கலாம். Let's go. Yo, I'm like an addict, do I gotta have it. I ain't even playing, got a really bad habit. If it moves, gotta grab it, fuse like a magnet. Lose, won't have it till I'm doomed in a casket. பார்த்தீங்களா, இங்கே இடம் இல்லாமல் எல்லோரும் வந்து கீழே படுத்துட்ருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில, போகிறதுக்கே வழி இல்லை. ஸோ ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது போகிறதுக்கு. பாருங்கள், ட்ரெயின் மூவிங்லேயே இருக்குது, எல்லாம் வந்து செம்மையாக தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ டைம் என்ன பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு 4:30 ஆச்சு. எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன் இந்த ஃபாரஸ்ட்டு. குட் மார்னிங் எவ்ரி ஒன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கோம். எஸ், ஸோ நாக்பூர் நம்ம வந்துட்டோம். ஸோ நாக்பூர் வந்து வரத்துக்கு கன்ஃபார்மாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 hour லேட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நைட்டு வந்து சரியான ஸ்டாப்பேஜ், அப்படியே ஸ்டாப் போட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே செம்மவையாக வெறுப்பாயிடுச்சு, அப்படியே ஒரு மாதிரியா. இப்போ தான் வந்து சேர்ந்தோம். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சொல்லணும், இங்கே வந்து இந்த ட்ரெயினில் வந்து என்னன்னா உள்ளே வந்து கேன்டீன்காரங்க வரவே மாட்டுறானுங்க. காலையிலேருந்து வெயிட் பண்ணுறேன் டீக்காக, ஒருத்தன் கூட டீ எடுத்துகிட்டு வரல. அதுக்கப்புறம் அதே நைட்டு வச்சு சமோசாவே திருப்பி எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் பாத்ரூம்லாம் வந்து கூட க்ளீனாகவே இல்லை சுத்தமாக. அது ஒரு உள்ளே போனோடனே வாந்தி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரியாக இருந்தது. வேறு என்ன சொல்லணும்னா, அந்த ட்ரெயினே வந்து வெறுப்பாக போகுது ரொம்ப. 2 hour லேட் வேறு. காலையில் வந்து 7:30 மணிக்கு டைம் இதுக்கு, ஆனால் வந்த டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 9:50 ஆகுது. ஸோ அதுக்கே செம்ம காண்டாகுது. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. வெரி டிஸப்பாயிண்டட் ராக்கா. என்ன பண்ணுறது, சரி பார்க்கலாம். இந்த ஜேர்னி வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம் பயங்கரமாக. இன்னும் ஒன்று, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கம்பார்ட்மெண்ட் தான். ஸோ வந்து இன்ஜின் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, அங்கே தெரியும் போல் உங்களுக்கு. ஸோ இன்ஜின் வந்து அங்கே இருக்குது, நாங்கள் வந்து இங்கே இருக்கோம். எவ்வளோ கிட்ட பார்த்தீங்களா, அதனாலே எதுவும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டேஷனில் இந்த மாதிரி கேலன் புஷ்ட்டு நிற்கிறாங்க. ஃப்ரீயாகவே தண்ணி கொடுக்குறாங்க எல்லா பேசஞ்சருக்கும். ஸோ ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, ஐ லைக் இட். வெயில் நம்ம டோரேமோனு அதெல்லாம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து அந்த சத்தம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஆண்ட்ஸ்லாம் கத்துற சத்தம், அந்த பூச்சிலாம் இன்செக்ட்ஸ்லாம், அந்த சத்தம் தான் வருது பாருங்கள். ஹலோ காய்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2:30 ஆயிருக்கு. இட்டார்சி ஜங்ஷன் கிட்டே வந்துட்டேன். ஸோ இது வரைக்கும் வந்து செம்ம வெயில், உள்ளே சுத்தமாக தாங்க முடியல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் என் ஆடியோ கூட ப்ராப்பராக கேட்குதான்னு கூட எனக்கு தெரில. செம்ம வெயிலே இங்கே ஒரு 43 to 45 டிகிரி செல்சியஸில் இருக்கும். அதுக்கப்புறம் சரியான அனல், உள்ள வாய்ப்பே இல்லை, வெறுப்பாகுது ரொம்ப. பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா லஞ்சு, எனக்கு இதுதான் லஞ்சு, பிரெட் ஆம்லெட். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு. சூர். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சமோசா, ஒரு மாதிரியாக தான் இருக்குது, சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து மேலே படுத்துட்ருக்கேன், கீழே ட்ரெயினோடு நிற்குது, வயசுனவர் உட்காந்துட்ருக்காரு. நான் பண்ண போகிறேன்னு தெரில, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில.
ட்ரெயின் வேறு 2 hours டிலே. ஃபுட்டு வந்து வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இதுதான் அந்த ஃபுட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் இருக்குது, சப்பாத்தி இருக்குது, அதுக்கப்புறம் இந்த குக்கும்பர் இருக்குது, அதுக்கப்புறம் சில குழம்புலாம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 100 rupees வெஜ் மீல்ஸு. இதுக்குள்ளே இவ்வளோ தான் வருது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம ட்ரெயின்லேருந்து வாங்குற அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அந்த பேம்ப்ளெட் வச்சு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணோம் அவங்களுக்கு கால் பண்ணி. ஸோ ஸ்டேஷன் வந்தோடனே கரெக்டாக அவங்க கொண்டு வந்துட்டாங்க. சரி வாங்க நம்ம இது சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணதுனால ஒரு கையால் ஓப்பனும் பண்ண முடியல. பக்காவாக பேக்கிங் பண்ணியிருக்காங்கப்பா. ஆனால் எல்லாம் சேஃபாக இருக்குது, கீழே உள்ளது. ஸோ வந்து ஃபைனலி ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது. ரைஸ் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. வெஜ் ரைஸ் சொன்னாங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது அப்படியே சாப்பிட்டு போகுமா இல்லை குழம்பு வச்சுக்கலாமா? சரி வாங்க, குழம்பு இருக்குது, கொஞ்சம் வச்சு பார்ப்போம். ட்ரெயின் சாப்பாடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு கூட இல்லை. 100 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒருத்து தான். சப்பாத்தி வேறு கொடுத்துருக்காங்க. சப்பாத்தி சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. இந்த குழம்பு கூட நான் ரொட்டி கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ரொட்டி மோர் என்ற பேரில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மோர், உப்பு, குழம்பு, ஊறுகாய், ரைஸு, குக்கும்பர், தால். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அதுதான் தரோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரௌன் ரைஸு. எவ்வளோ நீட்டாக இருக்க பாருங்களேன். அதேமாதிரி நல்லா தான் இருக்குது. ட்ரெயினில் இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம். Let's go. Yo, I'm like an addict, do I gotta have it. I ain't even playing, got a really bad habit. If it moves, gotta grab it, fuse like a magnet. Lose, won't have it till I'm doomed in a casket. I ain't playing, got a weird mind. If you work 8 hours, I'ma work 9. If the shoot tastes sour, you should taste mine. I'ma stay in power for a long time. Get up, nah I ain't a quitter. Toss me the ball, I'm a really big hitter. Big picture, I'm a straight killer. Rising the sun. ஸோ காய்ஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஒரு 6:10 ஆகுது. இங்கே இருக்கிற பாத்ரூம்லாம் சரியான வேஸ்ட்டு. இங்கே இருக்க பாத்ரூமு, இந்த ட்ரெயினே வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 2 hours டிலே. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினில் வந்து பேண்ட்ரி காரும் இல்லையா, எல்லாம் வந்து கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து போடுறேன், இந்த மாதிரி நான் வந்து போடுறேன்னு சொல்லி கான்ட்ராக்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டேஷனுக்கு தான் அவங்களே ஏறுவாங்க எல்லாம் சாமானை லோட் பண்ணிவிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கோம். ஸோ ஐ எம் இன் பட்னா சிட்டி வந்துட்டேன் ப்ரோ. பார்க்கலாம். இவ்வளோ தூரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னன்னா நான் இறங்கணுன்னே என்னால் சத்தியமாக செம்ம டயர்டாக இருந்தேன், வீடியோவே எடுக்க முடியல. ஸோ அதனால் நான் வீடியோ கட் பண்ணிட்டேன். ஸோ ரூமுக்கு போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன். அதுக்கப்புறம் வந்தோடனே செம்ம டயர்டு, தூங்கிட்டேன். ஏன்னா ஒரு 3 days ஜேர்னி பண்ணிட்டு வரும்போது இவ்வளோ டயர்டாக இருக்க தான் செய்யும். ஸோ அப்படியே வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோ வந்து சீக்கிரமாகவே வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் வீடியோஸ், vlogsலாம் பார்க்கணுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பை டாட்டா, see you in another video.